உங்க பப்பிக்கு டேஸ்டான சிக்கன் நகட்ஸ் ரெசிபி ரெடி பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேக வச்ச சிக்கன் பீஸ் 200 கிராம் எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு 50 கிராம், அதாங்க சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை, இது 3த்தையும் நல்லா அரைச்சுக்கோங்க. இப்ப அரைச்சி எடுத்த இந்த கலவையில கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சு உங்க உள்ளங்கையில வச்சு நல்லா அழுத்தி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல பண்ணிக்கோங்க. அப்புறம் மைக்ரோவேவ் ஓவன்ல 400 டிகிரி செட் பண்ணிக்கிட்டு 15ல இருந்து 20 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா உங்க பப்பிக்கு டேஸ்டியான சிக்கன் நகட்ஸ் ரெடி. என்னங்க, உங்க வீட்டுல பப்பி இருந்தா இந்த ரெசிபிய செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா கவலைப்படாதீங்க, எங்க கிட்ட பப்பி இருக்கு. அந்த பப்பியை தான் நீங்க இப்ப வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எங்க கிட்ட வாங்க, பப்பிய வாங்கிக்கிட்டு போய் இந்த ரெசிபிய செஞ்சு கொடுங்க. பப்பி வேணும்னா